ஷோக்கு ஆட்டோல வேலை ஸ்டேஷன் போனோம். ஒரே ஹாய் ட்ரெயின் ஓடுறதால தோண்டி சேப்பாக்ல என்ட்ரி கொடுக்கறாங்க. வேற லெவல் வை ட்ரெயின் வந்து ஃபுல்லா வந்துச்சு. இந்த இடம் மட்டும் ஃப்ரீயா இருந்துச்சு. ஆமா டென்ஷன் ஆன ட்ரெயின் டிரைவர் கதவே சேர்த்து போட்டார். இதுதான் பிளான் ஜி வரை இருக்கு. ஜூ மெட்ரோ ட்ரெயின்ல வந்துட்டோம். ஹாய் வாட்டர் டேங்க் வியூ வேற லெவல். நீங்க சேப்பாக் ஃபெட்லைட்ல ஜீவன் இருக்காடா. நானும் எங்க அம்மா கூட நடந்து போயிட்டோம். எல்லாரும் செவனேஜ் குதிச்சுட்டு இருந்தாங்க. ஃபைனலா மெரினாக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு ஹெலிகாப்டர் ஒரே ஒரு ஜெட்டை தான் பார்க்க முடிஞ்சிச்சு. டிசப்பாயிண்ட் ஆகி பென்ட்ருக்கு வந்தா அங்க ஒரு பெரிய அதிர்ச்சி இருந்துச்சு. இப்ப எப்படி ஃபீல் ஆகுதுன்னு பாருங்க. இப்படி இடம் சிதிங்க வா. ட்ரோல் எப்ப போனாலும் தோற பழக்கம் எனக்கு இருக்கு. ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போறோம். Bye. See you in the next